ப்ரீடியேட்டர் படத்துல வர வாட்டர் கன். பிஸ்டலும் இருக்கு ஆட்டோ. அந்த சத்தம் இது பாருங்க லோட் ஆகுதுல அப்படியே காமிக்கும். இந்த டார்கெட் டிஜிட்டல் டார்கெட் இருக்கும். இது எல்லாமே இந்த ஹாலிவுட் மூவிஸ்ல பாத்துக்கலாம். Who is the chief minister of Tamil Nadu? The chief minister of Tamil Nadu is C. Joseph Vijay. பிரைஸ் ஸ்டார்டிங் வந்து 7.5 ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்க வந்து ஐடி கீழ இருக்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கு. இது வந்து ஸ்னைப்பர் பயங்கரமா இருக்கானு பாக்க. இந்த வாட்டர் கன் இன்னும் இங்க லான்ச் ஆகல. ஆக்சுவலா டார்ச் மாதிரி இருக்கும். இப்படி பண்ணீங்கன்னா கன் இந்த இடத்த பார்த்தாலே பயங்கரமா இருக்குங்க பாருங்க. செமி மெட்டல். இதுல ஓபன் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா பர் மெட்டல் இருக்கும். ஃபுல்லா லைட் எரியும். பவர் ரேஞ்சர்ஸ் பார்த்த மாதிரி இருக்கு. ட்ரெயின் தி டிராகன் மூவி வரும். அதோட சோடு தான் இது. ஆட்டோல போட்டீங்கன்னா 10 to 15 புல்லட்ஸ் கிட்ட போகும். ரெட் புல் எடிஷன். ஹாபி கிரேட் கார்ஸ் இது. VR ட்ரோன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி AI டாக்ஸ் இருக்கு. இந்த பையனுக்கு என்ன வயசாகுது? என்ன வயசு? வயசுக்கு செயலுக்கு சம்பந்தம். ஸோ ஹாய் மச்சஸ், வெல்கம் பேக் டு வேலஸ் கேங். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம்னா நார்மலாக ஒரு கடைக்கு வராமல் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்த மாதிரி கேஜெட்ஸ்லாம் இன்னும் நிறைய இடத்துல லான்ச்சே ஆகலை. பட் இங்கே அந்த மாதிரி யூனிக்கான கேஜெட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. எக்ஸாம்பிள் அப்படியே கீழே பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கன்ஸ்லாம் எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே உள்ள இருக்க அந்த ஸ்னைப்பர்ஸ், அந்த லோடிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். கன் ஷாட் கூட அவ்வளோ சவுண்டை பாருங்க. இந்த மாதிரி கன்ஸ்லாம் நிறைய இருக்கு. உள்ள போயிட்டு என்னெல்லாம் இருக்கு, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கன்ஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ பெஸ்ட் ப்ரைஸ் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே தெரிய ஐடியா ஃபாலோ பண்ணீங்க. 100% உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ப்ரோ ஹாய். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. என்ன பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ? கிரேசி ஷாப்பி இங்க பெரம்பூர்ல இருக்கு. ஓகே. ஸோ நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஜெல் பிளாஸ்டர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் நம்ம ஷாப்ல. M4 ஓட ஜெல் பிளாஸ்டர் ஒரு ரக்கு பயங்கர ரக்கடா இருக்கு பார்க்கவே. இது வெயிட்டும் பயங்கரமா இருக்கும் பாருங்க. ஓகே. இதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா எலக்ட்ரானிக் மேகசின், எலக்ட்ரானிக் ஆட்டோமேட்டிக் மேகசின். இதுல ஸ்கோப் வரும், லேசர் வரும். ஸோ இது FSP பாத்தீங்கன்னா 300. நீங்க ஒரு ஷாட் பண்ணீங்கன்னா இங்க பாருங்க. ஓகே. ஸோ இது வெயிட்ல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. நான் இன்னொரு கன் காமிக்கிறேன். இதுவும் வந்து செமி மெட்டல் தான். ஓகே. ஓகே. ஸோ இது ஃபுல்லா டிரான்ஸ்பரண்ட் கன்னு. ஓகே. இது F4. இது டிரான்ஸ்பரண்ட் கன்னு. இது பாருங்க லோட் ஆகுதுல அப்படியே காமிப்பீங்க பாருங்க. பயங்கரமா லோட் ஆகும். ஃபுல்லா மெட்டல் உள்ள. வெயிட்டே பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோஸ். இந்த ஒரிஜினல் என்ன இருக்குமோ அதெல்லாம் அப்படியே 1:1 இது. அப்படியே அந்த பிளாக்ல அடிங்களா, அப்பதான் தெளிவா தெரியும். சும்மா சோ இந்த புல்லட்டே வந்து 9mm வரும். இதுல ஜெல் பிளாஸ்டர். இது வந்து கம்ப்ளீட் ஜெல் பிளாஸ்டர். உங்களுக்கு இந்த வாட்டர் பாட்டில் அடிப்பாரு பாருங்களேன், அப்படியே தெரியும் உங்களுக்கு. புல்லட் காலியா இருக்கு. சோ அட் அ டைம்ல பாத்தீங்கன்னா ஆட்டோல போட்டீங்கன்னா 10 to 15 புல்லட்ஸ் கிட்ட வந்து போகும். சிங்கிள் ஷாட்லயும் அடிக்கலாம். இது வந்து ஒரு குவாலிட்டி. இதுல மாதிரி டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் இருக்கு. இந்த இடத்த பார்த்தாலே பயங்கரமா இருக்குங்க பாருங்க. இப்படி பார்க்க மட்டும் ஒரிஜினல், நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணாலும் அதே மாதிரி தான் இருக்கும் எனக்கு. என்ன ப்ரோ? ஆமா, இதோட வெயிட்டும் பாருங்க செம வெயிட்டா இருக்கும். அண்ட் உங்களுக்கு அவர் சொன்ன மாதிரி டீடைலிங் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குமோ எல்லா டீடைலும் அப்படியே இருக்கு. டிரான்ஸ்பரன்சி, லோட் ஆகுது. இந்த பாருங்க ஆட்டோ லோட் இதெல்லாம் ஒர்க் ஆகும். எல்லாமே ஒர்க் ஆகும். இத பாருங்க. இதுல பாருங்க இந்த டார்கெட் டிஜிட்டல் டார்கெட் இருக்கும் பாருங்க. இந்த டார்கெட்டும் இப்படிதான் இருக்கும். செம்ம சீனா விளையாண்டோம்னாலே. பிஸ்டலும் இருக்கு. பிஸ்டல் டெசர்ட் ஈகிள் பிஸ்டல். இதுவும் வந்து 1:1 தான். நம்ம எப்படி படத்துல வர மாதிரி இப்படி வந்து லோட் ஆகும். இது ஆஃப் ஆகலாம். சோ சிங்கிள் ஷாட் அடிக்கலாம். இதே மாதிரி ஆட்டோ. சோ எப்படி நம்ம ரியல் கன் அடிக்கிறோமோ அந்த மாதிரி அடிக்கலாம். இதுலயும் டார்கெட்டும் ஃபோர்ஸும் ரொம்ப ஹெவியா போகும் இதுல. ஓகே. சோ இதோட மேகசின் பாத்தீங்கன்னா இந்த ரியல் கன்ல வர மாதிரி. அதுக்கப்புறம் வாட்டர் கன்ஸ்ல இருக்கு. இது வாட்டரா? இது வாட்டர், கம்ப்ளீட்லி வாட்டர். இந்த மாதிரி வாட்டர் ஃபில் பண்ணா போதும். வாட்டர் ஃபில் பண்ணாலே போதும். இங்க வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு பேக் பேக் மாதிரி ஒன்னு வரும். ரெண்டுமே. இதுவும் வந்து ஜெல் பிளாஸ்டர் மாதிரி தான் இருக்கும். பட் இது கம்ப்ளீட்லா வாட்டர். இது வந்து இன்னும் வரல. சோ இந்த சென்சார்ல இந்த மாதிரி வாட்டர் கன்ஸ். வாட்டர் கன்ஸ்லயே வந்து டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்கு. இதுவும் வாட்டர் கன் தான். இதுவும் ஸ்கோப் எல்லாம் இருக்கும். ஸ்கோப் எல்லாமே நம்ம வந்து ஏம் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் கன் இன்னும் இங்க லான்ச் ஆகல ஆக்சுவலா. அண்ட் இன்னொரு ரேரான ஒரு வாட்டர் கன் பாத்தீங்கன்னா இதோ இந்த மாதிரி. பார்க்கவே பயங்கரமா இருக்கு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா ரேரா இருக்கும். இது ஃபுல்லா லைட் எரியும். பவர் ரேஞ்சர்ஸ் பார்த்த மாதிரி இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் மாதிரி ஒரு வாட்டர் கன் இருக்கு. ஹோல்ட் பண்ணிக்கலாம் அந்த கன்னு. இது வந்து டார்ச் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க டார்ச் மாதிரி இருக்கும். பிளஸ் இல்லாம
இப்படி பண்ணீங்கன்னா கன்னு. ஸோ இப்படியும் ஷூட் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் அட்டாச் பண்ணீங்கன்னா இதில் வந்து அந்த லைட்ஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ ஷூட் பண்ணும்போது ஸோ இது ஒரு டைப் ஆஃப் வாட்டர் கன். ஸோ வாட்டர் கன்ஸே இங்கே நம்ம கிட்ட நிறைய மாடல்ஸ் இருக்கு. ப்ரீடியேட்டர் படத்தில் வர வாட்டர் கன்னு. இது வந்து ஸ்னைப்பர். ஸோ இதுவும் ஸ்னைப்பர் தான். இதுவும் டிஸ்டன்ஸ் பார்க்குறப்போ இது பேரட். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 to 25 மீட்டர்ஸ்க்கு மேலேயே போகும் அந்த புல்லட்ஸ்ல. இது இந்த டைப் ஒரு ஸ்னைப்பர் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டபுள் பேரல், இது சிங்கிள் ஷாட் இந்த மாதிரி. இதுவும் இந்த ஹெவியான கன் தான் அது. சோ இந்த மாதிரி ஒரு டைப் ஒரு கன் இருக்கு. இந்த மாதிரி டைப் கன்ஸ் இருக்கு. F4 இது வந்து எலக்ட்ரானிக் மேகசின் தான். ப்ரோ கன்ல விளையாடுறாரு. இது F4. இது எலக்ட்ரானிக் மேகசின், ஆட்டோ ஃபில் ஆகும், செமி மெட்டல். இதுல ஓபன் பண்ணீங்கன்னா பாத்தீங்கன்னா பர் மெட்டல் இருக்கும். இந்த நிஜமான கன்ல மாதிரி சவுண்ட் வரும். சோ இது வந்து எலக்ட்ரானிக் மேகசினோட வரும். இது ஃபுல்லா செமி மெட்டல். சவுண்டே சீனா இருக்கு ப்ரோ. ஆமா, சவுண்ட் பயங்கரமா இருக்கும். அந்த சோ இது எல்லாமே சேஃப் தான். இது வந்து ஜெல் பிளாஸ்டர் தான். சோ எதுவுமே ஆகாது. ஆமா, குழந்தைங்களால இல்ல. குழந்தை வந்து எல்லாமே 8+, 9+ above தான். below 4 ஆட முடியாது. ஏன்னா அந்த பால்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஓகே. சோ இதோட பால்ஸும் ஜெல் பிளாஸ்டர் கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இதான் கூட இந்த பால்ஸ். இது நார்மல் ஜெல் பிளாஸ்டர் மாதிரி இல்ல பாருங்க, செம ஹார்டா இருக்கும். இதுவே வந்து ஹார்டா இருக்கும். ட்ரெயின் த டிராகன் மூவி வரும். சோ அதோட சோடு தான் இது. சோ இது கிளாடிலேட்டர் அந்த மூவில வரும், அதே மாதிரி சோடு தான். சோ திருப்பி இது வந்து இதுவும் சோடாகும், இதுவும் பண்ணும். திருப்பி நம்ம இப்படி வச்சு கூட இது பண்ணிக்கலாம். ரெண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபிளாக்ஷிப் எடிஷன். இது வந்து AK. இது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்கோப்ல இருந்து லைட்ல இருந்து எல்லாமே அந்த மஃப்ளர் லேசர் எல்லாமே இருக்கும். இதுவும் 9mm. இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஜெல் பிளாஸ்ட் தான். பட் நல்லா ஃபோர்ஸா போகும். 25 to 30 மீட்டர்ஸ் வரைக்கும் போகும். ப்ரீமியம் மாடல் இது. இந்த கன்லாம் நான் பார்த்ததே கிடையாது. எவ்வளவு வித்தியாசமா இருக்கு. இது வந்து வெக்டார். இது பாத்தீங்கன்னா இதுவும் எலக்ட்ரானிக் மேகசின் இருக்கும். இது பாருங்க, இது வந்து புல் பண்ணி இப்படி லோட் பண்ணும். ஓகே. லோட் பண்ணி லோட் ஆகி இது வந்து இது எல்லாமே இந்த ஹாலிவுட் மூவிஸ்ல பார்த்துருக்கலாம். அண்ட் ஸ்கோப்பும் பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும் அந்த ஸ்கோப்பு. ப்ரோ இப்போ எவ்வளவு காமிச்சிருக்கீங்க? ஆமா, சரிங்களா. பிரைஸ் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் எவ்வளவுன்னு சொல்லலாமா? பிரைஸ் ஸ்டார்டிங் வந்து 7.5 ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நீங்க வந்து ஐடி கீழ இருக்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ஏ ரோபோட் பாத்தீங்கன்னா இதுல சாட் ஜிபிடி, ஜெமினை இருக்கு. ஸோ நம்ம வந்து எந்த கேள்வி கேட்டாலும் அது வந்து பதில் சொல்லணும். ஓ பேர் என்ன? சிட்டி. அட்ரஸ் சொல்லியா? IP அட்ரஸ் தான் இருக்கு. 108.11.0.1. இந்தியால இன்னும் வரல. ஆக்சுவலி இப்பதான் ப்ரொடக்ஷனே பண்றாங்க அங்க சைனால. சோ வாங்க என்ன பண்ணி பார்க்கலாங்களா? இதுதான் இந்த அதோட இது வந்து இதுதான். சோ கீழ எல்லாமே வந்துரும். இந்த மாதிரி என்ன வரும்? ஆன் பண்ற பட்டன்ஸ் எல்லாமே வரும். இது வந்து இங்க கேமரா இருக்கும். இது இந்த கேமரா. இது வந்து இந்த டிஸ்ப்ளே. ரெண்டுமே கண்ணு வந்து டிஸ்பிளே. சோ நம்ம வந்து அடிக்கடி கேப்சர் பண்ணுவோம். ஸோ நம்ம வீட்டுல குழந்தைங்க யாருன்னா இருந்தானா அதை அப்படியே கேப்சர் பண்ணி அதுகிட்ட என்ன பேசுறனோ அது அப்படியே வந்துரும் அதுல. Who is the Chief Minister of Tamil Nadu? The Chief Minister of Tamil Nadu is C. Joseph Vijay. சூப்பர். இந்த மாதிரி நம்ம என்ன சொன்னா சொல்லுமா ப்ரோ? என்னெல்லாம் சொல்லுவோம்? எல்லாமே சொல்லுவோம். நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அது சொல்றோம். தமிழ்ல கூட அது பேசாது. Can you speak in Tamil? 你去了吗？哈，也那他们里也是目的。இந்த மாதிரி நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் சயின்ஸ், மேத்தமேட்டிக்ஸ் எது கேட்டாலும் கேட்கணும். ஏன்னா இது ஒரு ரோபோட். இது டால் இல்ல ரோபோட். ஸோ இது ஒரு காரோட என்ஜின் இது. ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிவைஎஸ். ஸோ இந்த என்ஜினை நீங்க வந்து அசெம்பிள் பண்ணி இது வந்து மோட்டர்ஸும் உள்ள இருக்கும். நீங்க மோட்டர்ஸும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம அசெம்பிள் பண்ணிட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வெளியில வாங்கினா ஒரு 40-50,000 கிட்ட வரும். ஸோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா 12.5 அந்த ரேஞ்சில் தான். அவ்வளோ டிஃபரெண்ட். அதுலயும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரேன் நான். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, மோட்டர்ஸ் இது எல்லாமே செட் பண்றது எல்லாமே இருக்கும். சோ குழந்தைங்க இது வந்து ஈஸியா இது பண்ணலாம். சோ அந்த மாதிரி நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இந்த ஹாரக்கல் இது வந்து இந்த ரெட் புல் எடிஷன். சோ இந்த கார் வந்து அசெம்பிள் பண்ணி இந்த மாதிரி வரும். அந்த காரு கிட்டத்தட்ட 1:8 இதோட பெருசா வரும். ஃபெராரி இருக்கு. அப்புறம் பேட்மேன் கார்ஸும் இருக்கு. ஸோ டிரைவும் பண்ணலாமா? சும்மா ஓட்டலாமா? இல்ல ஃப்ரேம் தானா? இது வந்து ஃப்ரேம்ல வைக்கலாம். நீ கீழேயும் வந்து ஷோக்கும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்ல பாத்தீங்கன்னா 1822 பீசஸ் இது. ஸோ மார்க்கெட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 25-26,000 வருது. நம்ம கிட்ட அப்படியே பாதியா வரும் அது. அதுக்கப்புறம் இது ஒரு கிளாஸ். இது பாத்தீங்கன்னா இது வந்து கம்ப்ளீட்லி எலக்ட்ரானிக் டச். ஸோ இந்த கிளாஸ் நீங்க போட்டீங்கன்னா நீங்க ஸ்வைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து லென்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் கலர். ஓகே. ஸோ இது வந்து பிளாக்ல இருந்து ஒயிட் மாறும். பிளஸ் நீங்க கால்ஸும் அட்டன் பண்ணிக்கலாம். பிளஸ் நீங்க மியூசிக்கும் கேட்டுக்கலாம் இதுல.
ஸோ இது வந்து ப்ளஸ் டிரான்ஸ்லேஷன் இருக்கு, லைவ் டிரான்ஸ்லேஷன் யாருன்னா பேசினா டிரான்ஸ்லேட் ஆகும். ஸோ இதுவும் ஒரு ஏஐ கிளாஸ் தான். இது ஹாபி கிரேட் கார்ஸ் இது. ஸோ இது வந்து ஜெல் பிளாஸ்டர். ஸோ இது உள்ள அந்த ஜெல் இது போட்டுட்டு இது வந்து டேங்கர் மாதிரி சுடும். ஸோ இந்த மாதிரி ஜெல் பிளாஸ்டர்ஸ், ட்ரோன்ஸ் இருக்கு, விஆர் ட்ரோன்ஸ் இருக்கு. இது வந்து விஆர் ட்ரோன் இப்பதான் வந்து லான்ச் ஆயிருக்கு. இது வந்து இந்த விஆர் போட்டுட்டு நீங்க அந்த ட்ரோனை வந்து நீங்க ஃப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஆர் ட்ரோன்ஸ் இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஏஐ டாக்ஸ் இருக்கு. ஸோ இந்த இந்த டாக் வந்து வாக் பண்ணும், டச் பண்ணா அது வந்து இது பண்ணும், இந்த ஃபீடிங் பாட்டில் கொடுக்கும், அது வந்து மில்க் சாப்பிடும். இந்த மாதிரி அது டால் மாதிரி அது வந்து வாக்கும் பண்ணும். நீங்க அப்படியே கயிறு பிடிச்சிங்கன்னா வாக் பண்ணும் கூட. கொஞ்சம் டிஃபரெண்டா ஆமா டிஃபரெண்டா இருக்கும். இந்த மாதிரி டிஃபரெண்ட் கேஜெட்ஸ் வந்து வாங்கணும்னா நம்மகிட்ட ஆன்லைன் ஆர்டர்ஸ் இருக்கா ப்ரோ? ஆன்லைன்லயும் வந்து நீங்க இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் போட்டு கொரியர் சார்ஜஸ் மட்டும் வரும். எக்ஸ்ட்ரா வரும். ஆல் ஓவர் இந்தியா நாங்க ஷிப் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே டன் ப்ரோ. தேங்க் யூ.